நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல. நான் அம்பாள் மேலே பாட்டெலாம் எழுதுவேன். நீங்கள் இப்போ படிச்சிங்களே, மயிலாக நான் பிறந்து மாட வீதியில் ஆட வேண்டும், அது நான் எழுதின பாட்டுடைய முதல் வரி. அந்த பாட்டை வந்து நான் அந்த வரிகளை நான் இப்போ சொல்கிறேன் உங்கள்கிட்ட. எழுதி கொடுங்க. எழுதி கொடுக்குறேன். அதை விட மாட்டேன்னு நினைக்கிறேன். அந்த பாட்டையும் அனுப்புகிறேன், பாடல் வரிகளை சொல்கிறேன். உங்களுக்கு காது நல்லா கேட்குது இல்லை? அந்த வரியை நான் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. எனக்கு வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்துருக்கீங்க. ஏங்க எழுதி கொடுத்தா நான் போய் படிச்சுக்கிட்டு அவர் சொல்லுவார்ப்பா, நீங்க காதுல நீங்க படிங்க. ஏன் நான் சொல்ல கேட்க உங்களுக்கு பிடிக்கலையா? நல்ல கொடுத்து வச்சிருக்கேன். அப்போ நான் திருப்பி சொல்லிட்டே இருக்கேன். சொல்லுங்க. மயிலாக நான் பிறந்து மாட வீதியில் ஆட வேண்டும், குயிலாகவே பிறந்து குறைவில்லா உன் புகழ் பாட வேண்டும், பொழியும் அருள் விழியின் வழி சொரியுமென் கற்பகமே, பொலிவான மயிலை புகழ் பாடினால் மலிவான சிந்தனைகள் மாய்ந்தே போகுமன்றோ, தெளிவான எண்ணங்கள் என்னை தேடியே வந்திடுமே, மறைமகள் உமையவள் கருணைமிகு கற்பகம், பிரதோஷ நாயகன் பிறைசூடி தென்னவன் என்னவன் மன்னவன் கண்ணவன் அனைவருக்கும் கபாலி என் கமலப்பாதங்களில் சரணம். கபாலி கற்பகத்தை பற்றி நான் எழுதின பாட்டு இது. நான் கேட்டதே எல்லாத்துக்கும் நான் போய் படிச்சுக்கிட்டு இருப்பேன். நான் புக்கே தரேன், அதை பிரிண்ட் பண்ணி தான் இருக்கு. நான் தரேன், நீங்கள் படிங்க. படிக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் நல்லா பாடுங்கன்னு அம்மா பொண்ணு சொல்லுங்க. ஆமாம், பாட்டு நல்லா பாடு. பாடியே காமிச்சிருங்க. நாங்கள் பஜனை பாடு மார்கழி மாதம் 30 நாளைக்கு ஒரு இதில் காலையில் 7 மணிக்கு போகிறோம், 10 மணி வரல. இப்போ ஒரு பாட்டு பாடுறீங்களா? இப்போ ஒரு பஜனை பாட்டு பாடுறீங்களா? பாடுங்க. மயிலேறும் வடிவேலனே இந்த வஜதான கிழவி வாதாட வந்தாயோ, மயிலேறும் வடிவேலனே கனிதந்து விளையாடினாய், நாவல் கனிதந்து விளையாடி உள்ளம் கனிவோடு என்னை நாடி. ஆமாம், பரவாயில்ல, நீங்கள் கஷ்டப்படுறீங்க, ஆனால் கணீர்னு பாடுறீங்க, சூப்பராக பாடுறீங்க. உங்களுக்கு இந்த வீசிங்க கிளியர் பண்ணிட்டோன்னா அடுத்த வாட்டி நல்லா கச்சேரி பண்ணுறான். ஆமாம், அதுக்காக மறந்துடுங்க. உங்கள் புண்ணியத்தில் அந்த இருந்தால் போதும். ரொம்ப இல்லை, எப்படி ஆரம்பிக்கிறேன் பாரு. அந்த டிஎம்எஸ் பாடுவேன், வடிவேலும் மயிலும் துணைன்னு அம்பிகாபதியில், அதே மாதிரி ஆரம்பிக்கிறாருப்பா கணீர்னு. என்னன்னா தங்கமலரோட அப்பானா குக்கனா. வேலவனே முருகா திருமாலவன் என் முருகா, வேலவனே முருகா திருமாலவன். ஆமாம் ஆமாம், அது வேறவன்ட்ட சொல்கிறேன். கொஞ்சம் இன்ஜினியர்லாம் ஒழுங்காக எடுத்துகிட்டு அடுத்த வாட்டி வந்து அழகாக பாடுங்க. நாங்கள் ப்ராப்பராக அதை ரெக்கார்ட் பண்ணி எல்லாருக்கும் போட்டு காமிக்கிறோம். ஓகே, 86 வயசுக்கு நீங்கள் சூப்பராக இருக்கீங்க. அதுவும் இந்த ப்ராப்ளம் இல்லைன்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க. போயிட்டு வந்து டாக்டர் நம்ம கலந்துட்டு போகலாம் ஊருக்கு. தினம் பார்க்கணும் எனக்கு. அவங்க போட்டால் வாங்கிட்டு போய் நம்ம பார்த்துக்கலாம். அவர் கூடவே இருக்கிற மாதிரி தெரியும். அதான் புண்ணியம் பண்ணா நான். ஆண்டவனே என்னை ஆண்டவனே தில்லை ஆண்டவனே பாட்டு எழுத மிஸ்டர் கொடுக்கு. வடிவேலும் மயிலும் துணை மகிழ்ச்சி. ஒன்றை வளமார் சந்தினமும் கந்தனை பாட வடிவேலும் மயிலும் துணை தமிழ் மாலை தனை சூடுவாள் பொங்கை தளிர் மாலை மலர் மாலை ஜெப மாலையுடன் சொந்த தமிழ் மாலை தனை சூடுவாள் தாமமுடு பத்தி வேவ நிலை முத்தி முத்த பத்தி திருநகை என முதலடி உரைத்து படைத்து குறுநகை புரிந்த தமிழ் மாலை தனை சூடுவாள். எனக்கே சாமி உண்டு உங்களுக்கு. நமஸ்காரம். போயிட்டு வாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி தான். போயிட்டு வாங்க. நீங்கள் ஹைதராபாத் போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் வந்து பார்த்துட்டு போயிடு. வர என்ன இங்கேருந்து பக்கத்தில் நான் எதில் வர்றது ஆட்டோவில் தான் வரேன். வரேன் சாமி. சரி.